Hey guys, this is Guna Ragulan. So போன வீடியோவில் நாங்கள் வந்து பெட் ஸ்கிரிப்டிங் பேசிக் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரியலி குயிக். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நோட்பேட் ப்ளஸ் ப்ளஸ் சப்ளைன் டெக்ஸ்ட் 4 அப்படியான டெக்ஸ்ட் எடிட்டர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லி சிம்பிளாக காட்ட போகிறேன். ஓகே, அதையும் சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம செய்த வீடியோ எல்லாமே வந்து இந்த கிட்டப் நாட் வீடியோ நம்மளோட கோடிங் எல்லாமே வந்து நம்ம செய்த ஸ்கிரிப்ட் கோடிங் எல்லாமே பெட் ஸ்கிரிப்டிங் ஃபண்டமெண்டல்னு சொல்கிற ரீபோக்கில் வந்து அப்லோட் ஆகும். ஸோ அந்த ரீபாசிட்டரியோட லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன். அப்டேட் லைக் இப்போ நம்ம பைத்தன் ப்ரோக்ராமிங் செய்யக்குள்ள அந்த பைத்தன் ப்ரோக்ராமிங் எல்லாமே வந்து கிட்டப் ரீப்போவில் இருந்துச்சு. அதே போல் வந்து இந்த பெட் ஸ்கிரிப்டிங் எல்லா ஸ்கிரிப்டும் ஒரு இப்படியான ஒரு ரீப்போவில் இருக்கும். ஸோ அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கொள்வேன். ஸோ இந்த வீடியோ பேசிக்காக வந்து சில விஷயங்களை பேசிக் விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான். ஸோ நோட்பேட் ப்ளஸ் ப்ளஸ்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நான் நோட்பேட் ப்ளஸ் ப்ளஸ்ஸை பற்றி சொல்லியிருந்தேன். இட்ஸ் ஓப்பன் சோர்ஸ் ஃப்ரீ, யூ கேன் டவுன்லோட் அண்ட் யூஸ் இட். ஸோ ஐ ஹவ் ஆல்ரெடி இன்ஸ்டால் இட் நோட்பேட் ப்ளஸ் ப்ளஸ். ஸோ இதை இன்ஸ்டால் பண்ணுறது அவ்வளோ ஈஸி, அவ்வளோ கஷ்டமான விஷயம் கிடையாது. இட்ஸ் சிம்பிள். யூ கேன் கிளிக் நெக்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டால் ஆஃப்டர் த டவுன்லோட். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சப்ளைன் டெக்ஸ்ட் 3. ஸோ நாட் 3, 4. ஓகே, இந்த சப்ளைன் டெக்ஸ்ட் 4 தான் நம்ம மெயினாக யூஸ் பண்ணுவோம். இதை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. இட்ஸ் நாட் ஃபுல்லி ஃப்ரீ, பட் இட்ஸ் ஹாஃப் ஃப்ரீ. லைக் இட் ஆஸ்க் யூ டு பர்ச்சேஸ் த வெர்ஷன். ஓகே, இப்போ நான் என்ன சொன்னால் சப்ளைன் டெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த ஃபைல் அப்படியே சப்ளைன் டெக்ஸ்ட்டில் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். சப்ளைன் டெக்ஸ்ட் அண்ட் ஜஸ்ட் ஓகே. Sublime text is also support batch scripting. You can see its highlights. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை கலரெல்லாம் ஹைலைட் பண்ணுது. ஸோ நம்ம மோஸ்ட்டாக வந்து சப்ளைன் டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த க்ரியேட் ஃபைல் அண்ட் delete ஃபைல் இதை நம்ம வந்து கிட்டப்பில் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். லைக் create folder okay, create delete folders scripts. ஓகே, இப்போ இதுக்குள்ளே வந்து இந்த ஸ்கிரிப்டை மூவ் பண்ணிடுவேன். ஸோ இதை நான் இப்போ கிட்டப்பில் வந்து இந்த ரீப்போவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே, ஸோ git init. ஓகே, இந்த விஷயம் எதையுமே நீங்கள் செய்யறதில்ல. பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஎம்டி இதுக்கு கூட யூஸ் ஆகுது. இப்போயே உங்களுக்கு விளங்கிருக்குன்னு சிஎம்டி த பவர்ஃபுல். கிட்டப் ஐ டோன்ட் நோ வெதர் யூ நோ கிட்டப் ஆர் நாட். உங்களுக்கு கிட்டப் தெரியுமா இல்லையான்னு கூட தெரியல. பட் இந்த சிஎம்டி ஊடாகத்தான் நம்ம நிறைய விஷயம் செய்தோம். பைத்தன் நீங்கள் இதுக்கு முன்னாடி படிச்சுருப்பீங்க சொன்னால் பைத்தனை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் சிஎம்டி தான். ஜாவாவை கம்பைல் பண்ணுறதுக்கும் சிஎம்டி தான். C++-ஐ கம்பைல் பண்ணுறதுக்கும் சிஎம்டி யூஸ் பண்ணுவோம். பட் இந்த ஐடிஇயில் நீங்கள் ப்ளே பட்டனை கிளிக் பண்ணதுக்கு பிறகு உண்மையில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்போ ஜாவா ஐடிஇ அப்படின்னு நிறைய ஐடிஇ யூஸ் பண்ணியிருப்பீங்க. நெட் பீன்ஸ் அப்படி சில நேரங்களில் பாவிச்சிருந்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நெட் பீன்ஸ் அப்படியான விடயங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க சொன்னால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ண ஓட்டோவாக ப்ரோக்ராம் ரன் ஆகும். உண்மையில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அப்படி ஜாவா சின்னு சொல்கிற ஒரு கீவேர்ட் வந்து ரன் ஆகும் பின்னால். ஓகே, அது சிஎம்டிலே நம்ம ரன் பண்ணி கம்பைல் பண்ணியிருப்பீங்க. பேசிக்காக நீங்கள் படிச்சிருப்பீங்க. சில பேசிக்ஸாக படிக்கக்குள்ள வந்து இந்த பைத்தான் சொல்லி ரன் பண்ணுவோம். ஓகே, ஜாவா சின்னு சொல்லி கம்பைல் பண்ணுவோம். ஜிசிசின்னு சொல்லி C++-ஐ கம்பைல் பண்ணுவோம். ஓகே, இப்படி C++ அப்ளிகேஷன் இப்படி வந்து பல விடயங்கள் வந்து ஈவன் நீங்கள் அந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணக்குள்ள GUI ஐடியில் ப்ளே பட்டனை கிளிக் பண்ணக்குள்ள பேக்ரவுண்டில் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் தான் நடக்கும். இப்போ உங்களுக்கு விளங்கிருக்கும் சிஎம்டி பவர்ஃபுல். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இதை கிட்டப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். இந்த ஃபைல் அப்படியே கிட்டப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். இதை அப்போ நம்ம போன வீடியோவில் செய்ததை. ஸோ இது இப்போ நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு கூட நமக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொன்னால் we need சிஎம்டி. ஓகே, இந்த கிட்டப் டெஸ்க்டாப் கிட்டப் எல்லாம் இருக்கு. பட் நான் வந்து சிஎம்டி வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா கிட் ஆட் எவ்ரிதிங், கிட் commit. ஓகே, சேம். இப்போ இதை நீங்கள் நான் இதை படிப்பீங்கல்ல. ஓகே, டோன்ட் கன்ஃபியூஸ், திஸ் இஸ் மை ஸ்டாஃப். இது எதுக்காக செய்தேன்னு சொன்னால் இங்கே அப்லோட் பண்ணுறதுக்காக செய்தேன். ஸோ அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கொள்ளாதீங்க, குழப்பிக்கொள்ளாதீங்க. ஓகே, இப்போ நம்ம ஜஸ்ட் கிட்டப்பில் அப்லோட் பண்ணுறோம். இது உங்களோட டாஸ்க் கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பர்பஸுக்காக வேண்டி, ஜஸ்ட் அதை அப்லோடிங் பண்ணுறது பர்பஸுக்காக வேண்டி நான் செய்தேன். இங்கே அப்லோட் பண்ணுறதுக்காக வேண்டி. ஓகே, அண்ட் ஓகே, ரைட், கிரியேட்
folder, create, delete folder script. Okay, git push. Okay, அதுக்கப்புறம் நம்ம மெயின் பிரான்ச்சை க்ரியேட் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து origin ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து புஷ் பண்ணணும். ஓகே, இட்ஸ் புஷ்ட். ஜஸ்ட் இதை நான் வந்து கிட்டப்பில் போட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் க்ளோன் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ண கோடிங் எல்லாம் கிட்டப்பில் அப்லோட் பண்ணுறதுக்காக வேண்டி ரைட் பண்ணுறது, அதே கூட சிஎம்டியில் தான் செய்திருக்கேன். ஓகே, அண்ட் கிரியேட் ஃபோல்டர் ஸ்கிரிப்ட்ஸ். ஓகே, இதுக்குள்ளே வந்து ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம யூஸ் பண்ண போகிற டெக்ஸ்ட் எடிட்டர் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன், சப்ளைன் டெக்ஸ்ட். ஓகே, சப்ளைன் டெக்ஸ்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. Notepad++ நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஆல்டர்னேட்டிவாக. Okay guys, thank you for watching this video. I'll see you in the next video.